ஹலோ ஆல், வெல்கம் டு மை சேனல் ஆல் செட் ரெடி. ஸோ நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பைக்கில் இண்டிகேட்டர் நம்ம போட்டுட்டு நிறையா வாட்டி நிறுத்துறதுக்கு மறந்துடுறோம். அதனால இந்த பஸர் நம்ம ஃபிட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம இண்டிகேட்டர் போட்டு நம்ம பாட்டு ஓட்டிகிட்டே இருப்போம். அந்த ஃப்ரண்ட்டில் டிஸ்பிளேலையும் அந்த லைட் எரியும். ஆனால் வெயிலில் வெளிச்சத்தில் நமக்கு தெரியவும் தெரியாது. ப்ளஸ் வண்டி ஓட்டும்போது நம்ம கவனிக்கவும் மாட்டோம். இண்டிகேட்டர் பாட்டுக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். இதனால் பிரைட்டாக வேறு இருக்கா. ஸோ பின்னாடி வரவங்களுக்கு பயங்கரமாக மிஸ்கைட் பண்ணுற மாதிரி ஆகுது. அதனால நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பஸர் போட போகிறோம். இந்த பஸர் பார்த்தீங்கன்னா கீங்னு அடிக்காது, ஜஸ்ட் இந்த பேர்ட் சவுண்ட் மாதிரி அடிக்கும். ஸோ நமக்கும் என்ன சொல்கிறது, ரொம்ப ஆடாக இருக்காது. இந்த மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக்குக்கு இதை போட்டாலும் நமக்கு ஒரு ஆடாக இல்லாமல் இருக்கிற மாதிரி போடணுன்றதுக்காக இந்த டோன் வாங்கியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இது எப்படி போடுறதுன்னா, ஃபஸ்ட்டு சீட்டை கழட்டணும். கழட்டிட்டு இந்த ரெட் அண்ட் பிளாக் ஒயரை சாக்கெட்டில் சொல்லணும். அதை ஸ்டெப் பை ஸ்டெப் பார்ப்போம். ஸோ கீயை போட்டு ஃபஸ்ட்டு சீட்டை கழட்டிடலாம். ஓகேங்களா? ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு பஞ்ச் ஆஃப் ஒயர் இருக்கா, அதில் ஒன்று தான் ரைட் இண்டிகேட்டர் ஒன்று, லெஃப்ட் இண்டிகேட்டர். ஸோ மிச்ச வண்டி மாதிரி இந்த வண்டிக்கு ஒரே ஒரு பஸர் போட்டால் பத்தாது. ரைட்டுக்கு ஒரு இண்டிகேட்டர் போகணும், லெஃப்ட்டுக்கு ஒரு இண்டிகேட்டர் போகணும். ஓகேங்களா? அது எனக்கு தெரியாமல் நான் ஒன்று தான் வாங்கியிருக்கேன். ஸோ இந்த க்ரீன் கலர் தான் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு போகிற இண்டிகேட்டர். ஓகேங்களா? அதே மாதிரி கிரே கலரில் ஒன்று இருக்குது, அது பார்த்தீங்கன்னா ரைட் சைடு போகிற இண்டிகேட்டர். இப்போ நம்ம இந்த பஸரை ஃபஸ்ட்டு லெஃப்ட்டுக்கு மட்டும் போடுவோம். லெஃப்ட்டுன்ற போது க்ரீனு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டன் மாதிரி இருக்கும், அதை அழுத்திட்டு அப்படியே இழுத்திங்கன்னா டக்குன்னு வெளில வந்துடும் சாக்கெட்டு. ஸ்க்ரூ ட்ரைவர்லாம் தேவையில்லை, கையால் பண்ணாலே போதும். வந்துருச்சா? இதில் பார்த்தீங்கன்னா 2 ஒயர் இருக்கும். ஒன்று வந்து டபுள் கலரில் இருக்கும், இன்னொன்று சிங்கிள் கலரில் இருக்கும். ஸோ க்ரீன் கலர் சிங்கிள் கலரில் இருக்குது, இன்னொன்று வந்து பிளாக் அண்ட் எல்லோ டபுள் கலரில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த பிளாக் அண்ட் எல்லோவில் பிளாக் கலரையும் க்ரீன் கலர் ரெட் கலரையும் கொடுத்து விட்டுறலாம். அவ்வளோதான். ஸோ இதனால் ஷார்ப்பாக வச்சுக்கோங்க ஒயரை, அப்போ தான் அது உள்ற வரைக்கும் ஃபுல்லாக போகும். ஓகே. ஸோ பிளாக் வந்து அந்த மல்டி கலர்லேயும், ரெட்டை வந்துட்டு கம்ப்ளீட் க்ரீன் கலராக வர அந்த சிங்கிள் லைன்லையும் கொடுக்க போகிறோம். ரைட்டு, அவ்வளோதான். பஸர் வச்சாச்சு. இப்போ அந்த க்ரீன் கலர் கேப் போட்டு மூட வேண்டிதான். ஸோ இதில் ஒயர் கட்டிங்கோ ஸ்ப்ளைசிங் கூட இல்லை, எதுவுமே இல்லை. வேணாம்னு நினச்சின்னா டப்புன்னு நம்ம அப்படியே கழட்டிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம போட்டு பார்க்கலாம். அதே மாதிரி ரைட்டு போட்டால் சவுண்ட் வரல பாருங்கள், ஏன்னா நம்ம லெஃப்ட்டுக்கு மட்டும் தான் நம்ம வாங்கி போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாருமே போடுறது எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல விஷயமாக தான் இருக்கும். நமக்கு ஒயர் கட்டிங் ஸ்ப்ளைசிங் எதுவுமே இல்லை. ஸோ இப்போ பேக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் கலர் எடுத்து ஃபுல்லாக பேக் பண்ணிவிட்டு, இது எங்கே உங்களுக்கு கேப் இருக்கோ அந்த இடத்துல ஓரமாக நிற்க வச்சுக்கோங்க. முக்கியமாக அந்த பஸ்ஸரில் அந்த மேலே அந்த இருக்கிற டிப்பு வந்து வெளில இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் சவுண்டு கொஞ்சம் நல்லா கேட்கும். அந்த ஸ்பீக்கர் மாதிரி இருக்கும் அதில். அவ்வளோதான். ஸோ சீட்டு இது இந்த லாக்கில் போட்டு லாக் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதாங்க இந்த மொத்த ப்ரொசீஜர். ஸோ நம்ம அப்புறமா என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, ரைட் சைடுக்கு ஒன்று வாங்கி போட்டுருவேன். நீங்களும் இதே மாதிரி வாங்கி போட்டுருங்க. அண்ட் அவ்வளோதாங்க, இதோட இந்த வீடியோ முடிச்சிக்கலாம். ஸோ மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.